மேல பாருங்களேன் டிசைனா லீஃப் அழகா. அதெல்லாம் ஆண்டவனோட படைப்பு. அதோட எங்க தெரியுது அதோட கண். பாப்பா கீழே கீழே புடி கீழே இல்லை. வாழை பாருங்க. எங்க அந்த புழுவை தள்ளி ஒரு குச்சி எடுப்போம். அங்க வந்து பாரு பூச்சிய கண்ணப்பால வரிய தூரம் போட தெரியுது இல்லையாடா? சரி போது எப்படி பிடிச்சிருக்கு பாரு அது காலை. அந்த புழு காலை எப்படி போட்டு பிடிச்சிருக்கு பாரு. இன்னொரு காலில் பிடிக்குது, நெவுத்தி நெவுத்தி பிடிக்குது. விழுந்துருச்சா? இல்ல அங்க பாரு காலை எப்படி இறுக்கமா பிடிக்குதுன்னு. அந்த இதுக்கு சாவிருச்சா? இல்ல அதுலயே தான் இருக்கு. அந்த பாப்பா தள்ளி விட்டுச்சு. அடியில் அப்படி பிடிச்சிருக்குது. அது ஆட்டினால உழுவாது. அது அப்படி கெட்டியமா பிடிச்சிருக்கு. பல்லாது கையா பின்னாடி அது வால். அதுக்கு வால் பாரு கிளி உண்டு. இந்த புழு இவ்வளோ பெருசு. அது என்ன ஒரு டிஸ். இது என்ன சைடு ஃபுல்லாக கண்ணா புள்ளி புள்ளியா இருக்கு பாரு. இதுலயே வச்சிடலாம்.